சூலூர் டவுன் இப்போ தாண்டி போயிட்டுருக்குறோம். உங்களுக்கு அந்த ரோடு வியூ கிடைக்கிறதுக்காக தான் ஆங்கில லோ பண்ணிட்டேன். ஸோ இங்கேயும் ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து 2 வழிச்சாலை 2 வேஸாக தான் இருந்திருக்கு. பட் இப்போ வந்து 4 வேஸாக தெரியுது. ஸோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ரோடு. எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் சந்தோஷம் தான். அப்படின்னு நான் சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள லைட்டை காணாங்க. அழகாக லைட்டு போட்டுருந்தாங்க இந்த ஊருக்கு. இங்கிருந்த லைட் எங்கடா போச்சு அப்படின்னு தான் நான் கேட்குறோம். லைட்டே வைக்கல. சென்டரில் லைட்டுக்கு பொசிஷனே தரல அவங்க. அப்புறம் எங்கே வைக்க போகிறாங்க? இப்போ வந்து நம்ம இது சின்னத்தம்பாளையமா என்னமோ ஒரு ஊர் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம் ஆல்மோஸ்ட்டு. இதுதான் வந்து எல்என்டி பைபாஸ். அந்த ஐநூசியோட எல்லாமே வந்து ஒரு 5 செக்ஷன் மாதிரி இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். ஆர்விஎஸ் காலேஜ் ஒன்று இருக்கும், ஸ்கூலு ஆர்விஎஸ் காலேஜ். காற்று ஓவராக இருக்கு, என்னால் வீலாகவே பண்ண முடியல. செம காண்டா இருக்குது இந்த காற்று வச்சுட்டு. இவ்வளோ காற்று அடித்தா வெறுத்துரும் போலையே, அப்படி ஒரு காற்று அடிக்கிற காற்று. ஆர்விஎஸ் காலேஜ். ஆர்விஎஸ் டென்டல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்விஎஸ் மெடிக்கல் தெரில, பட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது ஆர்விஎஸ். ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்காக நான் பாராட்டேன். I should appreciate them for road extension at least. அது கூட இல்லாமல் தான் இருந்துச்சு. என்ன இண்டிகேட்டர் போடுது? டிமார்ட் ராவுத்தூர். எல்லா டிமார்ட்டும் இந்த சைடே கொண்டு வரானுங்க. சிங்கானூரில் ஒரு டிமார்ட் இருக்குது, இங்கே சூலூர் பக்கத்தில் ஒரு டிமார்ட் இருக்குது. அப்போ மற்ற ஊரில் இருக்கவங்களே எங்கே போவாங்க? அங்கே எல்லாம் டிமார்ட் இல்லை, அங்கெல்லாம் நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் ஆல்ரெடி இருக்குது. ஆனால் எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரியல. டிமார்ட் அங்கே தேவை இருக்காது, ஏன்னா அவ்வளோ சூப்பர் மார்க்கெட்ஸ் அந்த மாஸ்டர் அவுட்லெட்ஸில் இருக்குது. இந்த ரோடு வந்து தான் கொஞ்சம் அண்டர் டெவலப்டாக இருந்துச்சு. ஸோ அதையும் இப்போ டிமார்ட் அதான் டார்கெட் பண்ணி இந்த ரோடை கவர் பண்ணிட்டான் போல்.
எப்போ தான் அந்த இது ரோடுக்கு வரும்னு எனக்கு தெரியல. ரொம்ப நேரமாக போயிட்டுருக்க மாதிரி இருக்கு, ஆனால் வர மாட்டேது. ரேக்லா ரேஸ் போகிற மாதிரி போயிட்டுருக்காங்க மாட்டு வண்டி வச்சுட்டு. ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் லெக்சரா ஃபைனலி நம்ம அந்த சிக்னலுக்கு வந்துட்டோம். எவ்வளோ தூரம்? கருணாநிதி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி.